வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பாலிட்டிக்கல் சந்தோஷ். ஆறுபடை பாலிட்டிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணுறது அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னடா ஒரு டேபிள் ஃபேன் எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு காட்டிகிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. இந்த டேபிள் ஃபேன் வந்து நம்மள்ட்ட இருக்குது, வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த ஃபேனோட குவாலிட்டி, ஸ்பீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா மற்ற ஃபேன் மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான ரெக்கை கொண்ட ஃபேனு, ஹை ஸ்பீடு ஃபேனு. இந்த ஃபேனோட கம்பெனி பார்த்திங்கன்னா சன்ஸ்டார்னு சொல்லிட்டு இந்த ஃபேனு 1 இயர் மோட்ரு வாரண்ட்டி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மோட்ரு வாரண்ட்டி இருக்குது. மோட்ரு நல்லபடியாக ஓடும். வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த ஃபேனு வேணும் அப்படிங்கிறவங்க மொத்தமாக ஒரு 10 ஃபேன் வேணும் அப்படின்னு வேணும் அப்படின்னாலும் இந்த காண்டாக்ட்ஸ் இருக்குது, அதை எடுத்து காண்டாக்ட் லிஸ்ட்டில் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த வந்து ஃபேனை ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இப்போ டேபிளில் எடுத்து வச்சுட்டோம், பவர் கனெக்ஷன் போடுறோம். பாருங்கள் ஃபேனு எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு. அப்போ ஏசி வச்ச மாதிரி இருக்குது, ஃபேனு ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபேனோட ரொட்டேஷன் பாருங்கள், கியர் ரொட்டேஷன் நல்லபடியாக ஆகுது. லெஃப்ட்டு ரைட்டு கரெக்டாக போகுது. ஹை ஸ்பீடு தான். இந்த ஃபேன் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சன்ஸ்டார், இந்த ஃபேன் கம்பெனி பேர் வந்து சன்ஸ்டார். மோட்டார் 1 இயர் வாரண்ட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இப்போ ஃபேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிடு நண்பா. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த ஃபேன் வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.